ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம ட்ரெக்கிங் ஃபால்ஸ் ரெண்டும் ஒரே இடத்துல அமைஞ்சிருக்கிற ஒரு பிளேஸ்க்கு தான் போக போகிறோம். பக்கத்துலேயே இருந்துட்டு இங்கே இன்னும் போகாமல் இருக்கிறோமே அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஒரு பிளேஸ் தான் இது. கோவை குற்றாலம் சிறுவாணி வாட்டர்ஃபால்ஸ்க்கு தான் வந்திருக்கோம். இதோட டிஸ்டன்ஸ் பார்த்தோன்னா நியர் 40 கிலோமீட்டர்ஸ் ஃப்ரம் கோயம்புத்தூர். இங்கே வர்றதுக்கு பஸ் வசதி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லலாம். நமக்கு தான் ட்ரெயினில் போகிறதுனா பிடிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு திருப்பூர் டு கோயம்புத்தூருக்கு ட்ரெயினில் போனோம். மார்னிங் 7:30க்கு வர்ற ஆலப்புழா எக்ஸ்பிரஸில் போனோம். அதில் எல்லா கோச்லேயும் பார்த்தோன்னா நார்த் இந்தியன்ஸ் தான் இருந்தாங்க. அந்த ட்ரெயின் ஜார்க்கண்டில் ஸ்டார்ட் பண்ணுறதுனால ஃபுல்லாக நார்த் இந்தியன்ஸாக என்னன்னு தெரியலை. நாங்கள் ஜென்ரலாக தான் போனோம். மொத்தமாகவே ஒரு 4 கேர்ள்ஸ் மட்டும்தான் அங்கே இருந்தோம். மற்றது எல்லாருமே வடக்கன்ஸ் தான் இருந்தாங்க. எப்போ இந்த ட்ரெயினை விட்டு இறங்குவோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அந்தளவுக்கு அங்கே க்ரௌடாக இருந்தது, நிற்கிறதுக்கு கூட ஸ்பேஸ் இல்லாமல் இருந்துச்சு. ஒரு வழியாக கோயம்புத்தூர் ரீச் ஆகிட்டோம். அங்கேருந்து காந்திபுரம் டவுன் பஸ் ஸ்டாண்டில் பஸ் ஏறிக்கலாம். அப்படி இல்லைன்னா நாங்கள் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கினதுனால அங்கேருந்து அதே பஸ்ஸில் போயிட்டோம். ஆல்மோஸ்ட் 1 hour பக்கம் நாங்கள் வெயிட் பண்ணதுக்கப்புறமா தான் ஒரு பஸ் வந்துச்சு சாடிவாயலுக்கு. சாடிவாயல் இல்லைன்னா சிறுவாணின்னு சொல்லி போட்டு வர பஸ்ஸில் நம்ம போகலாம். போகிற வழியில் பேரூர் பட்டீஸ்வரர் கோவில், கோவை கொண்டாட்டம் அம்யூஸ்மெண்ட் பார்க்லாம் அந்த லைனில் தான் இருக்குது, பார்க்கலாம். இங்கே போகிறதுக்கு பஸ் இல்லைன்னு சொல்ல முடியாது, ஆனால் ரேராக தான் இருக்குது. டைமிங்க்கு தான் இருக்குது, வெயிட் பண்ணி தான் வரணுமா இருந்துச்சு. போகிற வழியில் இருட்டுப்பள்ளம் பஸ் ஸ்டாப்புக்கு வேணும்னா நிறைய பஸ் இருக்குது, அந்த ரோடு இன்டர்செக்ட் ஆகிற இடத்துல. நம்ம இப்போ இங்கே சாடிவாயல் ரீச் ஆயாச்சு. இங்கேருந்து ஒரு 5 நிமிஷம் நடந்து போனோம்னா இந்த செக் போஸ்ட் வரும். இதுக்கு முன்னாடி இருக்கிற இந்த பாலத்தில் போகிற தண்ணி பார்த்தோன்னா இது சிறுவாணி வாட்டர் ஃபால்ஸ். அந்த ஃபால்ஸில் விழுகிற தண்ணி தான் இங்கே வருது. கோவை குற்றாலத்துக்கு உள்ளே போகிறதுக்கான சார்ஜஸ் எவ்வளோ அப்படிங்கிறத இங்கே போட்டிருக்காங்க. நம்ம இந்த அமௌண்ட் பே பண்ணிட்டு தான் உள்ளே போகணும். அடல்ட்டுக்கு 60 rupees, சில்ட்ரனுக்கு 25. 2 வீலரில் வந்திருந்தோம் அப்படின்னா 20 rupees வாங்குகிறாங்க. 4 வீலராக இருந்தால் 50 rupees. அதே மாதிரி மார்னிங் 10லேருந்து நூன் 2 மணி வரைக்கும் மட்டும்தான் ஓப்பனிங்கில் இருக்குன்னு சொல்லியிருக்கு. மண்டே லீவு. நம்ம இங்கே போகிறதா இருந்தால் மண்டே விட்டுட்டு மற்ற நாளில் பிளான் பண்ணலாம். டிக்கெட் வாங்கிட்டு போகிற வழியில் பார்த்தோம்னா கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது, சில்ட்ரன் பார்க் இருக்குது. இதெல்லாம் நம்ம கிராஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் நடந்து போகணும். இங்கே பார்க்கு பெரிய லெவலில் எதிர்பார்க்க முடியாது. ஏதோ குழந்தைங்க விளையாடுற மாதிரி ஸ்லைடு, ஸ்விங் அந்த மாதிரி ஏதோ 2 கேம்ஸ் வச்சுருப்பாங்க, அவ்வளோதான். நம்ம இங்கே ரீச் ஆயாச்சு. இங்கே தான் நம்ம 2 வீலர் 4 வீலர்லாம் பார்க் பண்ணுற இடம். இதுக்கு மேலே எந்த வண்டியுமே அலோடு கிடையாது. இதுக்கு மேலே அவங்களோட மினி பஸ்ஸில் தான் நம்ம மேலே ட்ராவல் பண்ணணுமா இருக்கும். இவங்களோட மினி பஸ் வரப்போக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்மளை டிக்கெட் செக் பண்ணிட்டு தான் உள்ளே அனுப்புகிறாங்க. நம்ம பேக்கில் ஏதாவது பிளாஸ்டிக் கவர்ஸ் இல்லைனா பாட்டில் ஏதாவது இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதை வாங்கி வச்சுக்கிறாங்க. ஷாம்பு இருந்தாலும் அதை இங்கே வாங்கி வச்சுட்டு தான் உள்ளே அனுப்புகிறாங்க. இங்கே இருக்கிற ரெஸ்ட் ஹவுஸுக்கான டேரிஃப் டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போ பஸ்ஸில் ஏறியாச்சு. அங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி இந்த பிளேஸ்க்கு நம்ம வந்தாச்சு. இங்கேருந்து இன்னும் ஒரு 1.5 கிலோமீட்டர்ஸ் நம்ம நடந்து தான் போகணும். போகிற வழியில் ஒரு வியூ பாயிண்ட் ஒன்று இருந்துச்சு. இது மேலே நாங்கள் ஏறி போய் பார்த்தோம். வியூ சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு அங்கங்கே நல்ல நல்ல பிளேஸ் நிறையா இருந்துச்சு. போகிற வழியில் ஃபுல்லாக க்ரீனியாக இருந்துச்சு. பார்க்குற இடம் ஃபுல்லாக க்ரீன் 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 அப்படி இருந்தது. அதனால் நடந்து போகிறதுக்கு ரொம்ப ஜாலியாக தான் இருந்தது. சைடில் இருக்கிற இந்த பிரிட்ஜு மட்டும் மெயின்டைன் பண்ணி வச்சுருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். இது ரொம்ப ப்ரோக்கன் ஆயிடுச்சு. மெயின்டெனன்ஸே சுத்தமாக இல்லாமல் இருக்குது. இப்போ நம்ம கோவை குற்றாலம் ஃபால்ஸ் ரீச் பண்ணிட்டோம். இங்கே வர்ற தண்ணியெல்லாம் சிறுவாணியிலேருந்து தான் வருது. இருக்கிறதுலே ரொம்ப ஸ்வீட்டஸ்ட் வாட்டர் அப்படின்னா சிறுவாணி வாட்டர்னு சொல்லுவாங்க. சிறுவாணி டேம் தமிழ்நாடு கேரளா பார்டரில் இருக்குது.
சிறுவாணி டேமோட ஃபுல் கண்ட்ரோலும் கேரளா கவர்மெண்ட் தான் பார்க்குது. முன்னாடி போனது ஒரு ரூம் இருக்குது. அங்கே லாக்கரில் நம்மளோட திங்ஸ் எல்லாம் வச்சுட்டு போகலாம் சேஃப்டிக்காக. ஆனால் லாக்கர் வந்துட்டு ஒரு குறைஞ்ச அளவில் தான் இருக்கிறதுனால எல்லாருக்கும் ரொம்ப கூட்டம் ஜாஸ்தியாக வர்றதுனால எல்லாருனாலையும் அதில் வைக்க முடியல. நாங்கள் ஃபால்ஸுக்கு பக்கத்தில் அந்த பாறை மேலே தான் பேகு கொண்டு போன திங்ஸ் எல்லாமே வச்சுட்டு போனோம். அது மாதிரி வச்சுட்டு போகிறது சேஃப்டி கிடையாது. நாங்கள் அங்கேருந்து ஒரு அப்படியே பார்த்துட்டே தான் இருந்தோம். இங்கே ஃபால்ஸில் வாட்டர் 3 லேயர்ஸாக போராயிட்ருக்கும். இது ஒரு சின்ன ஃபால்ஸ் தான். கூட்டம் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா ட்ரெக்கிங் ஃபால்ஸ்ன்னு சொல்லிட்டு இது ஒரு ரேரான பிளேஸாக இருக்கிறதுனால நிறைய பேர் இங்கே வராங்க. சிறுவானிலேருந்து ஃபுல்லாக மூலிகைகளோடு மிக்ஸ் ஆகிட்டு தண்ணி அங்கேருந்து வருது. ட்ரெஸ் சேஞ்சிங்க்கான ரூம் செப்பரேட்டாக லேடிஸ் அண்ட் ஜென்ஸுக்கு இருக்குது. இந்த மாதிரி ஃபால்ஸில் நம்ம பாத் எடுத்துக்கிறது ஒரு மசாஜ் பண்ண ஒரு ஃபீல் கிடைக்கும். ரிட்டன் வரும்போதும் நம்ம அதே மாதிரியே 1.5 கிலோமீட்டர்ஸ் நடந்து வந்து அதே பஸ்ஸில் ஏறியாச்சு. இப்போ நம்ம எங்கே பஸ் ஏறினமோ அங்கேயே ரிட்டன் வந்துட்டோம். இங்கே டீ, காஃபி, ஸ்நாக்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்குது. இதை விட்டோன்னா வெளியும் எங்கேயும் கடை இல்லை. அதே மாதிரி ஃபால்ஸ் இருக்கிற அந்த இடத்துலையும் எங்கேயும் கடை இல்லை. நம்ம ஏதாவது சாப்பிட்றதுக்கு வேணும்னா இங்கே மட்டும்தான் சாப்பிட முடியும். நம்ம ரிட்டன் வரும்போது அந்த டைமிங்க்கு இங்கே பஸ் இல்லை அப்படிங்கிறதுனால ஆட்டோஸ் அந்த மாதிரி எல்லாம் அவைலபிளாக இருக்குது. நம்ம அது மாதிரி யூஸ் பண்ணி இருட்டுப்பள்ளம் பஸ் ஸ்டாப் வரைக்கும் நம்ம வரலாம். அதுக்கு மேலே கோயம்புத்தூர் போகிறதுக்கு நிறைய பஸ்ஸஸ் இருக்காங்க. அங்கேருந்து நாங்கள் கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் ரீச் ஆகிட்டோம். அங்கே ஃபேமிலி ரெஸ்டாரண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு ஹோட்டல் தான் இருந்தது. அங்கே நான்வெஜ் ஐட்டம்ஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. அதோட ரேட்டும் நார்மலாக இருந்துச்சு. அங்கே சாப்பிட்டு கிளம்பிட்டோம். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.